இது தெரியாம ஒவ்வொரு மாநிலங்களையும் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தியாகிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்களால வந்த சுதந்திரம் தான் இது. சுதந்திரமே வேணான்னு சொன்னவங்க, பிரிட்டிஷ்காரனுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தவங்க, சமீப நாட்கள் வரையில் தங்களுடைய அலுவலகத்துல வந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றாத தேசபக்தர்கள் இன்னைக்கு நமக்கு தேசபக்தியை பத்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்த சாவர்கரின் வழி வந்தவர்களுக்கு கப்பலோட்டிய தமிழனை பற்றி என்ன தெரியும்? இதை விட வெக்கக்கேடு வேற என்ன இருக்கு? அப்ப நீ இதை சொல்லும் போது ஒரு மாநில முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், 8 கோடி தமிழர்களின் பிரதிநிதி, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, மக்களின் பிரதிநிதி. அவர் எங்களுக்கு அவர் தாண்டா முதலமைச்சர், அவர் தான் எங்களுக்கு முதல் அமைச்சர், மற்றவங்களாம் அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு. அவர் எழுதுற கடிதத்துக்கு இப்படிதான் பதில் வரும் அப்படின்னா அவர் அதில் அரசியல் பண்ணலன்னா தான் தப்பு. பண்ணலன்னா அவர் அது கடமை தவறுகிறார் என்ற அர்த்தம். அது இதுல யார் அரசியல் பண்றான்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க தான் 7.5 வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்தியான்றது டெல்லியில இருக்கிறது, தலைவர்களை தெரியாது அப்படிங்கிற அந்த வார்த்தையை கடந்து போகக்கூடிய வார்த்தை. கண்டிப்பா எப்படிங்க கடந்து போக முடியும்?